வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நித்ய கல்யாணி சர்வீஸ் சென்டர் ராஜா. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹோம் தேட்டர் ஒன்று வந்திருக்கு சர்வீஸ்க்கு. அது பாடலை சவுண்டே வரலன்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. அதை இப்போ ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறோங்க உங்களுக்கு லைவ்லேயே காட்டுறேன். ரெண்டாவது என்ன, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாளைக்கு 200-250 ஃபோன் மேலே வந்துகிட்டு இருக்கு. என்னால் ஃபோன் அட்டன் பண்ண முடியல, வேலையும் பார்க்க முடியல. என்ன பண்ணணும்னு தெரியல. பாருங்கள், முதல்ல இதே மாதிரி இருந்துச்சு. ஒரு பதிவு போட்டேன், அதில் எல்லாம் ஓகே அப்படின்ட்டு இது பண்ணிட்டீங்க. மறுபடியும் ஃபோன் பார்த்தீங்கன்னா 200 ஃபோன் மேலே வருது. 1-2 வந்தால் சொல்லலாம். 200 பேருக்கு நான் எப்படிங்க சொல்கிறது? ஓகே, வாங்க ஹோம் தேட்டரை பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹோம் தேட்டர் தான். இப்போ இந்த ஹோம் தேட்டரை நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆன் பண்ணி பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், ஆன் பண்ணியாச்சு. பவரே வரல, சவுண்ட் வரலன்னு சொல்லி தான் கொண்டு வந்தாங்க. அப்போ அவங்க வந்தப்போ கரண்ட் இல்லாதனால நான் ஆன் பண்ணி பார்க்கல. இப்போ ஆன் பண்ணி பார்த்தா பவரே வரல. அப்போ முதல்லேருந்து நம்ம என்னென்னு செக் பண்ணணும். வாங்க அப்படியே செக் பண்ணி லைனில் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பாருங்கள், பின்னாடி உள்ள ஸ்க்ரூவை கழட்டியிருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. என்ன ஒரு விஷயம்னா, பவர் வரல இல்லை, அது என்னென்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகே, டன். இதில் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல பவர் வயரு விட்டுருக்கு, ரைட்டுங்களா? ஏன்னா நம்மள்கிட்ட அவங்க கம்ப்ளைண்ட் சொன்னது பவர் ஃபால்ட்டுன்னு சொல்லலை, ஸ்பீக்கர் ஒன் சைடு ஃபுல்லாக பாடலன்னு சொன்னாங்க. முதல்ல இப்போது இதில் பவர் கனெக்ட் பண்ணி என்னங்கிறத ஆன் பண்ணி பார்க்கலாம். சால்ட்ரிங் பண்ணிடுவோம். அதை பாருங்கள், சால்ட்ரிங் பண்ணியாச்சு. வயர் லைட்டாக போடலாம், நீட்டாக நிற்கிது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஹோம் தேட்டர் ஆன் பண்ணி பார்த்துருவோம். ஆன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து எந்தெந்த ஸ்பீக்கர் பாடலைங்கிறத செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு உள்ளே பார்க்கலாம். ஆன் பண்ணுறதுக்காக வேண்டி என்ன பண்ணுறோம், இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். அப்படின்னா ஸ்பீக்கரையும் குத்தி பார்த்துடலாம். எந்த சைடு பாடுது, எந்த சைடு பாடலைன்னு குத்தி பார்த்துடலாம். பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. ஆன் பண்ணிடுவோமா? ஆன் பண்ணியாச்சு. எந்த அணக்கமும் இல்லை. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஸ்பீக்கரை ஒவ்வொரு ஸ்பீக்கராக குத்தி பார்ப்போம். எந்த செக்ஷனில் இருந்து பாட்டு வரலங்கிறத பார்க்கணும். அதனால் ரெண்டு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு ஸ்பீக்கர் வச்சு குத்தி செக் பண்ணிடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி திருப்பியிருக்கோம். இப்போ இந்த பின்னை குத்தி பார்ப்போம், பாடுதானே. பாருங்கள், பாடுது. ஒரு பின்னில் பாடுது, அடுத்து கீழே பாடுது, 2 பாடுது, அடுத்து இங்கே பாடுது. ஒரு லைன் ஃபுல்லாக பாடுது. அப்போ இன்னொரு லைன், இந்த லைன் இதில் பாடலை, இதிலையும் பாடலை. அப்போ என்ன பண்ணுதுன்னா, சென்ட்ரு பாடுது, இந்த மற்ற 2ம் பாடுது, ஊஃபர் பாடலை, அதுபோக இந்த ஒன் சைடு பாடலை. இப்போ இதை தான் நம்ம செக் பண்ணணும். இப்போ என்ன பண்ணணும்னா, சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்குவோம். ஆஃப் பண்ணி எடுத்து விட்றலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ இதை என்ன பண்ணுறோன்னா, ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள், அப்படியே லைவ்லேயே காமிக்கிறேன் என்ன ஃபால்ட்டுங்கிறது. நீங்கள் ஈஸி, இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். ஸ்பீக்கர் பாடலைன்னா ஒன்று என்னென்னா, இது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மெத்தடு. இப்போ இந்த இடத்துல இந்த ஜாக்கெட் போர்டோட மோல்டிங் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி. இந்த பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் தெரியாது. இந்த மாதிரி வயர் வரும். இது இந்த மாதிரி நம்ம ஆண்டனாவுக்கு இந்த மாதிரி வயர் வரும். மற்றபடி இந்த மாதிரி ஒயர் தான் வந்திருக்கும். இதை அப்படியே திருப்பி பார்த்துக்கலாம். திருப்பினீங்கன்னா இந்த இருக்குது பாருங்கள், ஒரு 4 ஐசி தெரியும் பாருங்கள். இந்த இருக்கா, நல்லா கட்டுறேன். இது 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 இந்த 4 தான் சவுண்ட் ஐசி நமக்கு. இந்த நல்லா பாருங்கள், இந்த 4 நமக்கு சவுண்ட் ஐசி. இந்த ஐசி என்னன்னு சொன்னால், இது இப்போ இந்த ஐசி போயிருந்தால் கம்பல்சரி சவுண்டு வராது. ரெண்டாவது, இந்த ஐசி நம்பர் பார்த்திங்கன்னா 2030ன்னு சொல்லுவோம். இதில் எதுவும் என்ன போயிருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஐசி நல்லா இருக்குது, ரெண்டாவது ஐசி நல்லா இருக்குது, மூணாவது ஐசி கொஞ்சம் டேமேஜ் மாதிரி தெரியுது. இந்த பாருங்கள், போர்டும் கருகி இருக்குது. நாலாவது ஐசி ஃபுல்லாக வெடிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், 4வது ஐசி ஃபுல்லாக வெடிச்சிருச்சு. இந்த ஐசி 4வது உள்ளது. அந்த ஐசி கழட்டி காமிக்கிறேன். பேக் சைட்லேயும் பார்ப்போம். பேக் சைடில் பார்த்தா இந்த அளவுக்கு அடிச்சிருந்தா பேக் சைட்லேயும் கருகி இருக்கும். அதையும் செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், பேக் சைடில் இந்த 2 ஐசி போயிருக்குது. அங்கே பாருங்கள், இது அந்த 4வது ஐசி. இது ஒன்று இந்த இடத்துல இங்கே கருகி இருக்கா. அதுக்கு அடுத்த ஐசி இந்த இடத்துல, இது 2. இது 2மே கருகி இருக்குது. இப்போ என்ன பண்ணணுன்னா, நம்ம இந்த 2 ஐசியும்
கழட்டி சேஞ்ச் பண்ண போகிறோம். முதல்ல போர்டை கழட்டணும். அதுக்கடுத்து ஐசியில் உள்ள 2 ஸ்க்ரூவையும் கழட்டணும். முதல்ல இந்த போர்டை கழட்டிட்டு காட்டுறேன். அதுக்கடுத்து ஐசியில் உள்ள ஸ்க்ரூவை கழட்டி காட்டுறேன். செக் பண்ணிடுவோம். நல்லா பாருங்கள், இந்த நல்லா கரிஞ்சிருக்கா, இதுவும் கரிஞ்சிருக்கு, இதுவும் கரிஞ்சிருக்கு. இது ரெண்டையும் மட்டும் மாற்றிட்டு ஆன் பண்ணோம்னா ஓகே. ஓகேன்னு இல்லை, நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். போர்டை நீட்டாக கழட்டியாச்சு. இங்கே பாருங்கள், இந்த ஐசி தான். ஐசியில் இதில் உள்ள ஸ்க்ரூவை கழட்டிட்டேன். போர்டவே தனியாக இங்கே தனியாக கழட்டியாச்சு. இந்த ஸ்க்ரூவை கழட்டியாச்சு. இப்போ என்னென்னா இந்த போர்டை எப்படி செக் பண்ணணுங்கிறத நான் திருப்பி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நமக்கு அடிச்சிருக்க ஐசி வந்து இந்த ஐசி தான். இந்த பாருங்கள், இந்த ஐசி தான் இப்போ அடிச்சிருக்கு. இந்த ஐசி லைட்டாக கரைஞ்சிருக்குன்னு செக் பண்ணி பார்த்தேன். இந்த ஐசி நல்லாயிருக்கு, இது நல்லாயிருக்கு, இது நல்லாயிருக்கு, இது நல்லாயிருக்கு. இதில் எப்படி செக் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, இந்த இடத்துல இந்த கார்னரில் உள்ள இதில் வந்து பிளாக் கலரை வச்சுட்டு நீங்கள் மற்ற 3 இப்படி செக் பண்ணிங்கன்னா இது 3லேயுமே இது 3லேயும் நம்பர் வரும். அதாவது வேல்யூ காமிக்கும். அதே மாதிரி இது இந்த கார்னரில் வச்சு இதில் செக் பண்ணிங்கன்னா இதில் மட்டும் வேல்யூ காமிக்கலை, மற்ற 3லேயுமே வேல்யூ காமிக்குது. அதனால் இப்போ இது ஒன்று மட்டும் தான் கரைஞ்சிருக்கு. இப்போ இது ஒன்று மட்டும் நம்ம மாற்றினோம்னாலே இப்போ இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். இப்போ இந்த ஐசியை வந்து நம்ம டீசால்டர் பண்ணி ரிமூவ் பண்ண போகிறோம். ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் மாத்திரை எப்படின்னு காட்டுறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் மொத்தம் 5 காலில் 2 காலே பீஸாக வெளியே வந்துருக்கு. அந்தளவுக்கு வெடிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த நம்ம ரிமூவ் பண்ணியிருக்கோமா, அதை தான் ரிமூவ் பண்ணியிருக்கோம். இப்போ என்னென்னா புதுசு போட போகிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் புதிய ஐசி. இந்த ஐசியோட நம்பர் பார்த்திங்கன்னா 2030. இதை தான் இப்போ நம்ம இது பண்ண போகிறோம். எப்படி உள்ள செட் பண்ணணும்னு சொல்கிறேன். இதுக்கு பின்னாடி இந்த இடத்துல இந்த ஐசியில் பார்த்திங்கன்னா பேக் சைடு இது திருப்பிக்கோங்க. பேக் சைடில் கூலிங் பெஸ்ட்டு அட்டாச் பண்ணிக்கோங்க, இல்லைனா அந்த ஹீட்டுக்கு இதாகிடும். கூலிங் பெஸ்ட்டு போட்டுட்டு அப்படியே அதில் செட் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி நீட்டாக கூலிங் பெஸ்ட் அப்ளை பண்ணிடுங்க. இது அப்படியே எடுத்து செட் பண்ணிடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து என்ன பண்ணிட்டோம், இங்கே வருங்க கரெக்டாக செட் பண்ணிட்டோம். இந்த செட் பண்ணிட்டோம், ஸ்க்ரூ போட்டாச்சு. இன்னும் பின்னாடி திருப்பி சால்ட்ரிங் பண்ணணும். இந்த பாருங்கள், இங்கே வந்து ரெடி பண்ணியிருக்கு. இப்போ இன்னும் சால்ட்ரிங் மட்டும் பண்ணல, இப்போ சால்ட்ரிங் பண்ணணும். சால்ட்ரிங் பண்ணி காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா இது ஒரு விஷயம்னா, இது ஒன் சைடு அந்த எரிஞ்சிருந்ததுனால அந்த கண்டினியூட்டி விட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் பெருசாக 2 சைடு கண்டினியூட்டி வர மாதிரி சால்ட்ரிங் பண்ணியிருக்கு. மற்றபடி இதெல்லாம் ஓகே பண்ணியாச்சு. இப்போ ஓகே. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம சால்ட்ரிங் பண்ணி பெர்ஃபெக்டாக இதை ரெடி பண்ணிட்டோம். மறுபடியும் இதை போர்டில் செட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி பார்க்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போர்டை மறுபடியும் செட் பண்ணிட்டோம். பாருங்கள், போர்டில் செட் பண்ணியாச்சு. வயரிங் எல்லாம் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஆன் பண்ணி பாட் போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, கரெக்டாக பாடுது. நீட்டாக பாடுது. பெர்ஃபெக்டாக ரெடி பண்ணிட்டோம். சவுண்டு பாருங்கள், நீட்டாக பாருங்கள், சவுண்டு வச்சாச்சு. இப்போ அடுத்த பாட்டு பாடும்போது பார்த்துக்கோங்க, பாடட்டும். அதனால சவுண்ட் எஃபெக்டோட தெரியும். பாருங்க, சூப்பராக பெர்ஃபெக்டாக ரெடி பண்ணிட்டோம். 2 ஸ்பீக்கருமே பாடுது. அவ்வளோதான், ஒரு சின்ன ஐசி தான். ஐசி மாத்திரம் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம். நித்ய கல்யாணி சர்வீஸ் சென்டர். நித்ய கல்யாணி சர்வீஸ் சென்டர் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.